Hey guys, welcome back. Amazonல இருக்க டாப் செல்லிங் ரெண்டு பட்ஜெட் BLDC ஃபேன்ஸ் வந்து கொஞ்ச நாளாவே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த ரெண்டு ஃபேன்ஸ் யூஸ் பண்றதுக்கு எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு வருது எல்லாமே வந்து இனி நம்ம வீடியோல பார்த்துடலாம். சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால நமக்கு வீட்டில் ஆஃபீஸில் எல்லாமே வந்து ஃபேனோட யூசேஜ் வந்து அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்டெண்டட் யூசேஜில் கரண்ட் பில்லை வந்து கம்மி பண்ணுறதுக்காக நிறைய பேர் இப்போ BLDC ஃபேன்ஸ் வந்து அடாப்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்லேயும் பொறுமையாக 4 BLDC ஃபேன்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் வந்து எத்தனை BLDC ஃபேன் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்றது மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து ஆட்டம்பர்கோட ஐகானோ அண்ட் கிராம்ப்டனோட எனர்ஜியான் ஹைப்பர்ஜெட். ஸோ இந்த ரெண்டு சீலிங் ஃபேன்ஸுமே வந்து BLDC மோட்டார் சப்போர்ட் இருக்குது, டாப் ரேட்டட் அண்ட் பட்ஜெட்லேயுமே வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த ரெண்டு ஃபேன்ஸோட அன்பாக்சிங் வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ நம்ம கிட்ட வந்து ரெண்டு ஃபேன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து கிராம்ப்டனோட எனர்ஜியான் ஃபேன், இன்னொன்று ஆட்டம்பர்க் ஐகானோ. ஸோ ஆட்டம்பர்க் பாக்ஸ் நம்ம பார்த்தோன்னா கொஞ்சம் காம்பேக்டான சைடில் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் சைடு வந்து அமேசானில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணதுனால அமேசானோட டெலிவரி ஸ்டிக்கர் இருக்குது. ஸோ பாக்ஸ் எப்பவும் போல் வந்து நல்லா நீட்டாக வந்து பேக் பண்ணியிருக்காங்க. பாக்ஸோட ஃப்ரண்ட் சைடில் வந்து ஆட்டம்பர்க் பிராண்டிங் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ நம்மகிட்ட இருக்கிறது வந்து கிளாஸ் ப்ரௌன் கலர் ஐகானோ மாடல். இது MRP வந்து 4820 போட்டிருக்காங்க. ஆட்டம்பர்கோட பாக்ஸ் கண்டென்ட் பார்த்துலாம். 2 கேனோபீஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் ஒரு டவுன் ராட், ஷாக்கிள் கிட்ட ரிமோட் இருக்குது. ரிமோட்டுக்கு வந்து பேட்டரியுமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் ஒரு யூசர் மேனுவல் இருக்குது. யூசர் மேனுவல்லையே வந்து வாரண்டியுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 3 இயர்ஸ் வாரண்ட்டி, 2 இயர்ஸ் ரெகுலர் வாரண்ட்டி, ஒரு வருஷம் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணோம் சைட்டில். அண்ட் தென் வந்து பிளேட்ஸ் இருக்குது. பிளேட்ஸ் இதுவுமே வந்து 1200 mm. அண்ட் ஃபைனலாக வந்து மோட்டார் இருக்குது. மோட்டார் வந்து ரொம்ப ஹெவியாக இல்லை, லைட் வெயிட்டாக தான் இருக்குது. பைபாஸ் ரெகுலேட்டர் ஃபார் ஆப்டிமம் பெர்ஃபார்மன்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நம்ம ரிமோட்டில் வந்து ஆப்ரேட் பண்ணுறதுனால ஸோ ரெகுலேட்டர் வந்து நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணோம். அண்ட் இப்போ வந்து நம்ம கிட்ட கிராம்ப்டனோட எனர்ஜியான் பாக்ஸ் இருக்குது. நம்ம ஆட்டம்பர்க் ஐகானோ கம்பேர் பண்ணும்போது பாக்ஸ் சைஸ் வந்து இங்கே கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ டாப்பில் வந்து நமக்கு அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணதுனால அந்த அமேசானோட பில்லிங் எல்லாமே இருக்குது. இந்த சின்ன கவருக்குள்ளே வந்து அமேசானோட பில் கொடுத்துருக்காங்க. ஸோ பில்லு நீங்கள் தொலைச்சிட்டா கூட பிரச்சனை இருக்காது. மை ஆர்டர்ஸில் போய்ட்டு வந்து திருப்பி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ பாக்ஸோட ஃப்ரண்ட் சைட்லேயே வந்து ஃபேனோட டிசைன் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் இருக்கிறத ஹைலைட் பண்ணியிருக்காங்க. 5 ஸ்டார் ரேட்டிங்மே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பட் இதுலேயுமே வந்து நம்ம ஆட்டம்பர்கில் பார்த்த மாதிரி ரெகுலேட்டர் வந்து பைபாஸ் பண்ணோம் அப்படின்ற வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. கிராம்ப்டன்மே வந்து பேக்கிங் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு மோட்டார் இருக்குது, ஒரு வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க, அந்த ஷாக்கிள் கிட் கம்ப்ளீட்டாக இருக்குது. அண்ட் தென் ஒரு டவுன் ராட், ரிமோட் இருக்குது பட் வந்து பேட்டரி கிடையாது. அண்ட் கேனோபீஸ்மே இருக்குது. அண்ட் 3200 mm பிளேட்ஸ் இருக்குது. ஸோ கிராம்ப்டனோட ஃபேன்மே வந்து நல்ல காம்பேக்டான ஃபார்ம் ஃபேக்டரில் தான் இருக்குது. ஸோ இந்த ஃபேன்மே வந்து நான் இன்ஸ்டால் பண்ணிடுறேன். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றத வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அண்ட் இப்போ வந்து நீங்கள் அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆட்டம்பர்கோட ஐகானோ மாடல் வந்து 3100 ரூபீஸ்க்கு வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் கிராம்ப்டனோட எனர்ஜியான் மாடல் வந்து 2500லேருந்து 2700க்கு வந்து ப்ரைஸ் வேரி ஆகிட்டு இருக்கும். ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து அரௌண்ட் ஒரு 500 ரூபி ப்ரைஸ் டிஃபரன்ஸ் இருக்குது. பட் ரெண்டு ஃபேன்ஸ்க்குமே வந்து காமனாக ரிமோட் கண்ட்ரோல் இருக்கு. ரெண்டு ஃபேன்ஸ்க்குமே வந்து லைட் வெயிட்டான ரிமோட் இருக்குது. பட் ஆட்டம்பர்கில் நமக்கு வந்து பேட்டரி இன்க்ளூடடாக வருது. கிராம்ப்டனில் வந்து நமக்கு பேட்டரி வந்து இன்க்ளூட் பண்ணல. பட் ரெண்டு ரிமோட்டில் ஃபீச்சர்ஸ் பார்த்தோன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் முக்கியமான ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான சுவிட்சு அண்ட் ஸ்பீடு வந்து நம்ம ரிமோட் யூஸ் பண்ணியுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் டைமர் சப்போர்ட் இருக்குது, ஸ்லீப். பட் அடிஷ்னல் ஸ்பீடு தேவைப்படுதுன்னா ஆட்டம்பர்கில் வந்து பீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், பூஸ்ட் மோட். இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அடிஷ்னல் எக்ஸ்ட்ரா ஸ்பீடில் வந்து ஒர்க் ஆகும். அதே மாதிரி வந்து கிராம்ப்டனில் ஹைப்பர்ஜெட் மோட் இருக்குது, HYPன்னு இருக்கும். இதை யூஸ் பண்ணும்போது வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பீடில் வந்து ஃபேன் ரன் ஆகும். ஆட்டம்பர்கில் வந்து IR ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஃபேனை வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி ஆப்ரேட் பண்ணலாம். ஒரு ரிமோட் இருந்தாலே வந்து வீட்டில் மல்டிபிள் ஆட்டம்பர்க் ஃபேன்ஸ் இருந்தாலுமே வந்து நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணலாம். கிராம்ப்டனில் வந்து RF ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த RF ரிமோட்டில் என்னென்னா நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி தான் யூஸ் பண்ணோம் அப்படின்ற அவசியம் இல்லை. நீங்கள் பாக்கெட்டில் வச்சுமே வந்து ஆக்சஸ் பண்ணலாம், டிஸ்டன்ஸ் போயுமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். பட் என்னென்னா ரெண்டு ஃபேன்ஸ்க்கு தான் வந்து நம்ம பேர் பண்ண முடியும். அண்ட் ஆட்டம்பர்கில் அடிஷ்னலாக என்ன ஆப்ஷன் இருக்குன்னா ஃபேனில் வந்து நமக்கு LEDs இருக்குது. அந்த LEDஸை வந்து நம்ம ரிமோட்லேருந்து வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணுறப்போ எந்த ஸ்பீடில் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஃபேன்லேயே வந்து LED இண்டிகேஷனுமே வந்து காட்டும். ஒரு வேளை 5 ஸ்பீடில் இருக்குது அப்படின்னா 5 LED வந்து நமக்கு பிளிங்க் ஆகும். ஸோ LEDs இருக்கிறது வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருக்குது. மோட்டர் அண்ட் ஸ்பீட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறது வந்து ரெண்டுமே வந்து BLDC மோட்டார் ஃபேன். ரெகுலர் இண்டக்ஷன் மோட்டார் வந்து நமக்கு அரௌண்ட் 70 to 80 வாட் வந்து பவர் கன்சியூம் பண்ணும். பட் அதே வந்து BLDCன்னு பார்க்கும்போது அதில் பாதிக்கு பாதி தான் வந்து பவர் கன்சியூம் பண்ணும். அண்ட் ப்ளஸ் வந்து நாய்ஸ் லெவல்ஸுமே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ BLDC மோட்டார் ஃபேன்ஸ் வந்து வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்லையுமே வந்து ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணும். BLDC ஃபேன்ஸில் லாங் டேர்ம் யூசேஜில் வந்து நம்ம நல்லா
நல்லாவே சேவ் பண்ணலாம். முக்கியமாக நான் வீட்டில் எங்கே நோட்டீஸ் பண்ணேன் அப்படின்னா, ஸோ நம்ம இருக்க லொக்கேஷனில் கரண்ட் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கட் ஆகும். இன்வெர்ட்டரில் தான் வந்து மோஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெகுலர் ஃபேன்ஸுக்கு கம்பேர் பண்ணும்போது BLDC ஃபேனில் இன்வெர்ட்டரில் யூஸ் பண்ணும்போது எக்ஸ்டெண்டட் ஹவர்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ அது நான் பர்சனலாக வந்து நோட்டீஸ் பண்ணியிருந்தேன். பவர் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட இருக்க ஆட்டம்பர்கோட ஐகானோ மாடலில் வந்து ஸோ 5 ஸ்பீட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணால் வந்து 28 வாட்ஸ் வந்து கன்சியூம் ஆகும். அண்ட் அதுவே வந்து நீங்கள் இந்த பூஸ்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு 35 வாட்ஸ் கன்சியூம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி பிராண்ட்லேருந்து கிளைம் பண்ணுறாங்க. ரெகுலர் ஃபேன்ஸை கம்பேர் பண்ணும்போது அப் டு 65% வரைக்கும் எலக்ட்ரிசிட்டி பில்ஸ் வந்து நம்ம கம்மி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆட்டம்பர்க்லேருந்து கிளைம் பண்ணுறாங்க. அண்ட் கிராம்ப்டன்லேருந்துமே வந்து ஒரு சில கிளைம்ஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க. இந்த ஃபேன் வந்து ரெகுலர் யூசேஜில் நமக்கு 35 வாட் வந்து கன்சியூம் பண்ணோம். மற்ற ரெகுலர் ஃபேன்ஸை கம்பேர் பண்ணும்போது அப் டு 50% வந்து எலக்ட்ரிசிட்டி கம்மி பண்ணுறதா சொல்கிறாங்க. ரெண்டு ஃபேன்ஸ்லையுமே வந்து அலுமினியம் பிளேட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிளேடோட சைஸ் வந்து 1200 mm. குவாலிட்டி வைஸ் வந்து இவங்க யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் அதெல்லாமே வந்து நமக்கு பெருசாக காம்ப்ரமைஸ் கிடையாது. கிராம்ப்டனில் பிளேட் வந்து யூஷுவல் சிம்பிள் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஆட்டம்பர்கில் டிசைன் ஸ்லைட்டாக கொஞ்சம் பெட்டராக இருக்குது. கிராம்ப்டன் வந்து ஒரு மேட் ஃபினிஷோட வருது. ஆட்டம்பர்கில் நமக்கு வந்து கிளாசி ஃபினிஷோட வருது. பட் இதெல்லாமே வந்து பர்சனல் ஒப்பீனியன் தான். யாருக்கு எது பெட்டராக பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு ஃபேன்ஸுக்குமே வந்து 5 ஸ்பீட் சப்போர்ட் இருக்குது. ரெண்டு ஃபேன்ஸுமே வந்து ஏர் டெலிவரி பெட்டராக இருக்குது. ஆட்டம்பர்கில் வந்து 365 RPM இருக்குது அண்ட் CMM கூட வந்து 230 இருக்குது. கிராம்ப்டனில் வந்து 340 RPM அண்ட் CMM வந்து 220 இருக்குது. ஸோ அண்ட் இவங்க யூஸ் பண்ணியிருக்க அந்த பெயிண்ட் மெட்டீரியலுமே வந்து எதுவும் ரிமூவ் ஆகி வெளில வர மாதிரி வந்து நான் எதுவும் ஃபேஸ் பண்ணல. அண்ட் கலர்ஸ்னு நம்ம பார்த்தோன்னா கிராம்ப்டன் எனர்ஜியானில் வந்து ஒயிட், ஐவரி, ப்ரௌன் கலர் மொத்தமாக வந்து 3 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஆட்டம்பர்க் ஐகானோ வந்து பிளாக்கு, ப்ரௌனு, ஒயிட்டு, ஐவரி 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ், 4மே வந்து கிளாசி லுக்கில் வருது. மோட்டாரோட மெட்டீரியல், பிளேடோட குவாலிட்டியில் வந்து பெருசாக காம்ப்ரமைஸ் இல்லை. அந்த ஃப்ளம்ஸியாக இருக்கிற மாதிரி வந்து நான் எதுவும் நோட்டீஸ் பண்ணல. மோட்டாரோட வெயிட் வந்து ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு கம்மியாகவே இருக்குது. வாரண்டின்னு பார்த்தோன்னா ஆட்டம்பர்கில் வந்து 2+1 இயர் வாரண்ட்டி வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ ப்ராடக்ட் வந்து 2 வருஷம் வாரண்ட்டி வந்துடும். அவங்க வெப்சைட்டில் இருந்து ப்ராடக்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணும்போது அடிஷ்னல் 1 இயர் வாரண்ட்டி தராங்க. மொத்தமாக வந்து ஆட்டம்பர்க் ஐகானோக்கு 3 வருஷம் வாரண்ட்டி இருக்குது. அண்ட் இந்த பக்கம் கிராம்ப்டனுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டி வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு ஃபேன்ஸோட ப்ரைஸ் டிஃபரன்ஸ் வந்து அரௌண்ட் ஒரு 500 rupees இருக்குது. ஆட்டம்பர்க் 500 rupees அதிகமாக இருந்தாலுமே வந்து பவர் கன்சப்ஷன் கிராம்ப்டனுக்கு கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. RPM கொஞ்சம் அதிகம் அண்ட் ஏர் டெலிவரியுமே வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அண்ட் அடிஷ்னல் 1 இயர் வாரண்ட்டியுமே வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. பட் கிராம்ப்டனில் வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த ப்ரைஸ்க்கு வந்து அவங்க நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த 2 மாடல் ஏதாச்சும் ஒரு ஃபேன் சூஸ் பண்ணுறதா இருந்தால் எந்த மாடல் சூஸ் பண்ணுவீங்க? அண்ட் உங்கள் வீட்டில் இப்போ கரண்ட்டாக எந்த மாடல் ரெகுலர் ஃபேன் யூஸ் பண்ணுறீங்களா? அண்ட் BLDC யூஸ் பண்ணுறதா இருந்தால் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்ற வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த 2 ஃபேன்ஸோட லிங்க்குமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஓரளவுக்கு வந்து 2500 3500 ரூபி ப்ரைஸ் ப்ரைஸில் பார்த்தோன்னா ஐகானோ இருக்குது, எஃபிஷியோ இருக்குது. அண்ட் அதுவே வந்து நீங்கள் கொஞ்சம் ப்ரீமியமாக ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸோட பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்டூடியோ ப்ளஸ் ஆப்ஷன் இருக்குது. அது டிசைனர் மாடல். கொஞ்சம் டிசைனுமே வந்து இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அரௌண்ட் 5000 rupees என்னமோ வந்து அது செல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ப்ரீமியமான ப்ரைஸும் இருக்குது. பட் ஆப் சப்போர்ட் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. பட் நம்மகிட்ட இருக்கிறது வந்து ரெகுலர் மாடல், ரிமோட் சப்போர்ட் இருக்குது இதுக்கு. அண்ட் ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் ஒரு சில BLDC ஃபேன்ஸுமே வந்து கவர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்குமே வந்து நான் கீழே அட்டாச் பண்ணுறேன். தேவைப்படுதுன்னா செக் பண்ணி பாருங்கள். நம்ம டெலிகிராம் ATT டீல்ஸ் சேனல்லையுமே வந்து ரெகுலராகவே வந்து நம்ம இந்த மாதிரி டீல்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இன்னும் அவங்க ஜாயின் பண்ணலாம், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை, டேக் கேர் அண்ட் ஸ்டே டியூன்ட் வித் adithyatech.